to the Nivedita Lifetime Video Channels. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த ஃபஸ்ட்டு வீடியோ பேச போகிறேன். அவங்க என்னோடய ஒய்ஃபோட சேனல் தான் இது. அவங்க நிறையா வீடியோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறையா வியூவர்ஸ் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாத்துக்கும் நன்றி, மிக்க நன்றி, தேங்க்யூ. இன்னும் ஃபர்தராகவும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் இன்னும் வளர்றதுக்கு உங்களோட சப்போர்ட்ஸ்லாம் தேவை. ஓகே, எனவே இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். எல்லோரும் வந்து நான்வெஜ் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சண்டேனாவே நான்வெஜ் தான். ஸோ அதே மாதிரி எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான்வெஜ் தான். மத்தி மீன் குழம்பு வித்து பாறை வித் கட்லா ஃப்ரைஸ் இதெல்லாம் சாப்பிட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான தகவல் சொல்லலாம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஷார்ட் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விதமான பெட்ஸ் வளர்க்கணும்னு ஆசை இருக்கும். பட் என்ன மாதிரி பெட்ஸ் வளர்க்கலாம், எப்படி வளர்க்கலாம்னு ஒவ்வொருத்தரும் ஃபைனல் பண்ணி கடைசியில் டாகா, கேட்டா இல்லை பேர்டா அப்படிங்கிறத ஃபைனல் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதில் வந்து எந்த விதமான வெரைட்டியை சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறது என்னென்னா, ஒரு பேர்டை பற்றி, ஒரு பேர்டு வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு எந்த மாதிரி பேர்டை சூஸ் பண்ணலாம், எப்படி சூஸ் பண்ணலாம். ஏன்னா நாங்கள் நிறையா ஸ்ட்ரகிள் ஆனோம். ஏன்னா நாங்கள் ஜீரோலேருந்து தான் வந்தோம். எங்களுக்கு தெரியல, அதை பற்றி ஐடியாவே இல்லை. ஆசை இருந்தது, பட் அதை எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு தெரில. ஸோ எல்லாத்தையும் கேதர் பண்ணி இன்றைக்கி ஃபைனலாக நாங்கள் ஒரு பேர்டு வாங்கியிருக்கோம். அந்த பேர்டை காட்டுறோம், நாங்கள் என்னென்னு சொல்கிறோம் அதை பற்றி. பட் அதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஒரு ஃபேமிலியோட அட்ராக்ட் ஆகிறான ஒரு பேர்டு அதுதான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ வியூவர்ஸ், சேம் இந்த சப்ஜெக்ட் நம்ம சொன்ன மாதிரி இப்போ இந்த ஒரு பறவை, ஒரு பேர்டு வந்து எப்படி நம்ம பெட் அனிமலாக சூஸ் பண்ணுறது, என்ன மாதிரி பேர்ட்ஸ் வாங்கலாம், ஸோ அப்படிங்கிறத இந்த வீடியோவை பற்றி ஃபுல்லாக சொல்ல போகிறோம். பாருங்கள், கேளுங்க, கண்டிப்பாக நீங்கள் கட் பண்ணாமல் கேளுங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு எப்படி இந்த ஆசை வந்தது அப்படின்னா, நாங்கள் ஒரு ஒயில் டிரைவிங் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ ஒரு பேர்டு வந்து பார்த்தோம் காரில். அது பார்த்தோம், ரொம்ப அழகாக இருந்தது. அது பேர் என்னன்னு தெரியாது, எங்களுக்கு பேர்டை பற்றி ஐடியாவும் கிடையாது. ஸோ அதை பார்த்தோன்னே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அதை பற்றி தேட ஆரம்பித்தோம், என்ன பேர்டு அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை சர்ச் பண்ணி தேட ஆரம்பிச்சப்போ தெரிஞ்சது அதுதான் காக்டோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஓ, காக்டோ தான் இப்படி அழகாக இருக்குமா அப்படின்னு. அதுக்கப்புறம் அதில் என்ன வெரைட்டி, என்ன ஸ்பெஷல், என்ன ரேட்டுன்னு கேட்டோம். மோர் தென் 2 lakhs to 3 lakhs வரைக்கும் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்கிறப்ப அதோட வெரைட்டிஸ் என்ன, ஸோ அதோட ஸ்பெஷல் கேட்டகரி என்ன, கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்ததில் அது நல்லா பேசும், நம்ம ஜோயலாக இருக்கும், நம்ம கூட இருக்கும். பட் லைஃப் டைம் வந்து 40 years நம்ம கூட இருக்கும், நம்ம வச்சுக்கிறத பொறுத்து நல்லா கேர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் விசாரிச்சுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் யூடியூப்பில் நிறைய தேடணும். இந்த மாதிரி எங்களுக்கு தேவையான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ எந்த வீடியோவும் அது இல்லை யூடியூப்பில். ஸோ அதனால் இந்த வீடியோ, அதனால தான் நாங்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியப்படுதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டோம், ஒரு பேர்டு எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல். ஏன்னா எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க நீங்களும். ஸோ அதனால் தெரிஞ்சுக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து காக்டோ வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த காக்டோ தான் நம்ம வாங்கணும்னு சொல்லி நம்ம எல்லாமே சர்ச் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கடையாக போய் பார்த்தோம். இப்போ நாங்கள் பெங்களூரில் இருக்கோம். பெங்களூரில் ஒவ்வொரு ஷாப்பாக போய் பார்த்தோம். எல்லோரும் ஒவ்வொரு மாதிரி ரேட் சொன்னாங்க. அப்புறம் சடனாக எலக்ட்ரானிக் சிட்டியில் ஒரு ஷாப்பில் போய் பார்த்தோம். அங்கே காக்டோ இருக்குதுன்னு சொன்னாங்க. நேரில் போய் பார்க்கலான்னு போனோம். அது போய் பார்த்தோம், அது காக்டோ கிடையாது, காக்டெயில். சின்னதாக இருந்தது. சின்னதாக இருக்குது பேர்டு, பட் பெருசாக பார்த்தோமே அப்படின்னு பார்த்தோன்னே அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க இது காக்டெயில் அப்படின்னாங்க. ஸோ அப்போ எங்களுக்கு அது பிடிக்கல. ஏன்னா எங்களுக்கு காக்டெயில் மேலே எங்களுக்கு ஆசையே இல்லை. எங்களுக்கு வந்து ஒரு நாங்கள் வளர்த்துற பேர்டு வந்து எங்களோட ஜோயலாக இருக்கணும், பேசணும், பழகணும். ஏன்னா எனக்கு ஒரு பையன் இருக்கேன், எங்கள் பையன் கூட நல்லா ஃப்ரெண்ட்லியாக விளையாடணும் அப்படிங்கிறப்ப சொன்னால் நாங்கள் பேர்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டோம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அப்படிங்கிறப்ப அதில் 3 கேட்டகரி இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி பேசுறது, நம்ம கூட ரொம்ப க்ளோஸாக ஒரு ஹியூமன் சென்ஸோடு இருக்கிற பேர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர்ட்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த 3 பேர்ட்ஸ் அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வந்தது, இந்த 3 பேர்ட்ஸ்லாம் வந்து நம்ம பெட் அனிமல்ஸ், பேர்ட்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு. அதில் என்ன அனிமல்ஸ்னால், ஃபஸ்ட்டு வந்து கேட்டகரி வந்து காக்டோ, செகண்ட் வந்து கிரே பேரட், தேர்ட் வந்து க்ரீன் பேரட், இந்தியன் க்ரீன் பேரட். ஸோ இதில் வந்து இந்தியன் க்ரீன் பேரட் வந்து ஆல்ரெடி பேன் பண்ணிட்டாங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட்ஸ். ஸோ அதை நம்மளால் வளர்த்த முடியாது. ஸோ அதை ஆப்ஷன் வந்து நாங்கள் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் 2 ஆப்ஷன் இருந்தது. ஒன்று காக்டோ, இன்னொன்று வந்து கிரே பேரட். கிரே பேரட்லேயுமே 2 விதமாக இருக்குது. ஒன்று வந்து தாம்பே கிரே பேரட் அண்ட் இன்னொன்று வந்து காங்கோ கிரே பேரட் 2 இருக்குது. அதே மாதிரி காக்டெயிலில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வெரைட்டி இருக்குங்க, சரிங்களா. அதனால் காக்டெயிலை பற்றி ஸ்டடி பண்ணணும் அப்படின்னா இன்னும் நிறையா விஷயங்கள் கேதர் பண்ணணும். ஸோ காக்டெயிலில் ஏன் நாங்கள் நிறைய டீட்டெயில் இப்போ நான் சொல்ல விரும்பலை அப்படின்னா, அதை பற்றி நாங்கள் ஸ்டடி பண்ணல. ஏன்னா அதில் ஒரு பெரிய மைனஸ் என்ன இருக்குன்னா, காக்டெயில் ஏன் ரிஜெக்ட் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து அப்பார்ட்மெண்ட்டில் நாங்கள் இருக்கோம். ஸோ இண்டிவிஜுவல் வீட்ஸ், வில்லா அது மாதிரி இருக்கவங்களுக்கு வேணால் காக்டெயில் ஓகே. காக்டோ சாரி நாட் காக்டெயில், சாரி காக்டோ. ஏன்னா அது வந்து சவுண்டு கொடுத்துட்ருக்கோம், ரொம்ப தொந்தரவு பண்ணும், ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணோம் பக்கத்தில் இருக்கவங்கள மாதிரி இருந்தது. இது கிரே பேரட் வந்து, ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் வந்து ரொம்ப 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 சைலண்ட்டாக இருக்குது. ரொம்ப சைலண்ட்டான அனிமல்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இது எந்த டிஸ்டர்பன்ஸ் பண்ணாது, எந்த கத்தாது அப்படிங்கிற மாதிரி நிறைய
நிறைய பேர்கிட்ட விசாரித்தோம். ஏன்னா யூடியூப்பில் எந்த தகவலுமே இல்லை இதை பற்றி. அதனால் நிறையா பெட் ஷாப்பு சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர்னு 3 ரீஜனில் இருக்கிற எல்லா பெட் ஷாப்புக்கும் ஃபோன் பண்ணி கேட்டோம். ஃபோன் பண்ணி கேட்டு நிறையா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஃபைனலாக ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தோம். ஸோ ஃபைனல் நமக்கு வந்து கரெக்டான பேரட் பேர்டு எதுன்னு பார்த்தோம்னா கிரே பேரட் தான். அந்த கிரே பேரட்லேயுமே வந்து 2 வெரைட்டி இருக்குன்னு சொன்ன மாதிரி, அதனால நாங்கள் கிரே பேரட்டை ஃபைனல் பண்ணிட்டோம். ஸோ காக்டோவை எங்கள் மைண்ட்லேருந்து எடுத்துட்டோம். ஸோ காக்டோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கப்புறம் கிரே பேரட்டை சர்ச் பண்ண ஆரம்பித்தோம். ஏன்னா கிரே பேரட்னு முடிவு பண்ணிட்டோம். பட் கிரே பேரட்டில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, அதை எப்படி சூஸ் பண்ணணும், எப்படி வாங்கணும் அப்படின்னு எங்களுக்கு எதுவுமே தெரியல. ஸோ நாங்கள் ஜீரோ எகெயின் வி ஸ்டார்டட் R&D. ஸோ ஒவ்வொரு ஷாப்புக்கும் ஃபோன் பண்ணி கேட்டு ஒவ்வொரு விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் கிரே பேரட்டை ஒரு இடத்துல வந்து வாங்கணும். அது எப்படி வாங்கணுங்கிறதையும் சொல்கிறேன். இப்போ கிரே பேரட்டில் 2 விதமான வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று வந்து காங்கோ கிரே அண்ட் இன்னொன்று வந்து பிளைன் பிரே பாரன் கிரேவோ சம்திங் ஏதோ ஒரு நேம் சொன்னாங்க. 2 கிரே இருக்குது. அதில் வந்து காங்கோ கிரேக்கு மட்டும்தான் இந்த மாதிரி டைல் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். நான் காட்டுறேன். இதுதான் எங்கள் பேரட்டு. இதுக்கு நாங்கள் நேம் கூட வச்சுருக்கோம். ஸ்கூபின்னு சொல்லிட்டு நேம் வச்சுருக்கோம். இந்த டைல் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த டைல் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கு பாருங்கள். இதுதான் காங்கோ பேரட்டு. இன்னொரு பேரட் சொன்னோம் பார்த்தீங்கன்னா கிரே பேரட். அதுக்கு வந்து இந்த மாதிரி டைல் இருக்காது. ஸோ இதுதான் ரொம்ப அழகாக இருக்கும். இருக்கிறதுலே காங்கோ பேரட் தான் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதுதான் நம்ம வாங்கணும். இதுதான் வாங்கணும். நாங்கள் எப்படி வாங்கணும் அப்படின்னா ஒவ்வொரு ஷாப்லேயும் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் ஐடியா சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் 2 months சிக்லேருந்து வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு பழகும், அதனால் நீங்கள் சிக்கு வாங்குங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிலர் சொன்னாங்க இல்லை டேர்ம் பண்ணி வாங்குங்க, இதில் ஆஃப் டைம், ஃபுல் டைம், ஹேண்ட் ஃபீட், சப்போர்ட் ஃபீடு, இந்த மாதிரி நிறைய புது வார்த்தைகள் வந்து எங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இதெல்லாம் கேட்குறக்கே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அப்புறம் கன்ஃபியூஷனாகவும் இருந்தது. ஸோ எப்படின்னு இவ்வளோ கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை தெரிஞ்சுக்கிறதுக்கே எங்களுக்கு 1 மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபைனலாக டிசைட் பண்ணோம், எங்களுக்கு ஹேண்ட் ஃபீட் வேண்டாம், சப்போர்ட் ஃபீட் இருந்தாலும் ஓகே. ஹேண்ட் ஃபீட் அப்படின்னா நம்ம கையில் வந்து ஸ்பூன் ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது வந்து 1 month பேபிலேருந்து கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு இது எப்படி அவங்க கொடுக்குறாங்க, எப்படி கிரியேட் பண்ண, எப்படி இதை வந்து வளர்த்துறாங்க அப்படிங்கிறத அதை பற்றி சொல்லணும். இதுக்கு எல்லாத்துக்குமே ஃபார்ம்ஸ் வச்சுருக்காங்க. ப்ரைவேட்டில் ஃபார்ம்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம பெட் ஷாப்பில் போனால் இந்த பேர்ட்ஸ்லாம் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா இதெல்லாம் ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கனால ரெடிலி அவைலபிள் யாருமே வச்சுக்கிறது இல்லை. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபார்மோட டைப் வச்சுக்கிறாங்க. எல்லா பெட் ஷாப்ஸுமே வந்து ஏதோ ஒரு ஃபார்மோட டைப் வச்சுக்கிறாங்க. அந்த ஃபார்மில் இருந்து தான் நமக்கு இந்த பேரட் கிடைக்கிது. என்ன இந்த பேரட் வந்து ஃபார்மில் இருந்தால் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து கடையில் வச்சு கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அதில் வந்து ஃபார்மில் எப்படி இது பண்ணுறாங்கன்னா பேர்ட் பண்ணி தான் எடுக்கிறாங்க. மேல் ஃபீமேல் பேர்ட் பண்ணி மேட் பண்ணி அதிலிருந்து தான் அவங்க சிக்கு எடுத்து சிக்கிலேருந்து அவங்க டேம் பண்ணி ஃபீட் பண்ணி அதுக்கப்புறம் வெளியே சேல் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து 2 months சிக்கு வாங்கினா ஒரு ரேட்டு, 3 months ஒரு ரேட்டு, 6 months ஒன் ரேட்டு, தென் ஹேண்டடு டேம் ஒன் ரேட்டு, ஃபுல் டேம் ஒன் ரேட், அந்த மாதிரி நிறைய கேட்டகரி ஆஃப் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் அது மாதிரி பார்க்குறப்ப நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களால் ஹேண்ட் ஃபீட் பண்ணி வளர்த்துற மாதிரி இருந்தால் பெட்டர். பட் அதனால் உங்களால் கேர் பண்ணிக்க முடியுமான்னு தெரியாது. கரெக்டாக டிஃபார்ம் பண்ணணும், மெடிசன் கொடுக்கணும். ஸோ அதனால் நாங்கள் என்னோட சஜஷன் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு மினிமம் ஒரு 5 to 6 month சிக் பேபி வாங்கிக்கிங்க. அதுதான் கரெக்டு. ஏன்னா அது 1 time சப்போர்ட் ஃபீடிங் மட்டும் பண்ணால் போதும். 4 months to 5 months போனீங்கன்னா 1 time வந்து சப்போர்ட் ஃபீடிங் பண்ணணும், 1 time அதே சாப்பிட்டுக்கும். இல்லை 5 to 6 months போகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் சப்போர்ட்டே பண்ண தேவையில்லை, அதே ஃபீட் எடுத்துக்குவோம். இப்போ நாங்கள் வாங்கியிருக்க இந்த கிரே பேரட் வந்து பார்த்தீங்கன்னா 8 months பேபி. ஸோ 8 monthsங்கிறப்ப இதுக்கு நாங்கள் எந்த கஷ்டமும் பண்ணல. எங்களுக்கு ஃபீடிங்கோட பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்களால் முடியாது. எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ரொம்ப சின்ன குஞ்சாக இருந்ததா. ஸோ அதை நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியுமா, இல்லை வேறு ஏதாச்சும் மெடிசன் ப்ராப்ளம் ஏதாவது வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை பற்றி திங்க் பண்ணல. ஸோ அதை பற்றி நாங்கள் போகல. ஆனால் சிக்கிலிருந்து வந்தால் வளர்த்துறா நம்ம படிக்க நம்ம சொன்ன பேச்சு கேட்போம், நம்ம கூட ரொம்ப க்ளோஸாக பழகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இது ரொம்ப பழகிடுச்சு இப்போ எங்கள் கூட. இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்து இது 1 week தான் ஆச்சு. லாஸ்ட்டு சண்டே தான் இது வாங்கினோம். ஸோ 1 week கரெக்டாக எக்ஸாக்டாக 1 week ஆச்சு. ரொம்ப க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்தால் கத்துவோம், நாங்கள் வெளியே போனால் கத்துவோம், கூப்பிட்டா வரும், அதுக்கப்புறம் கையை போய் வச்சோம்னாவே எங்கள் கூட வந்துடுவோம். ஸோ தனியாக இருக்க விரும்பாது. இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தனியாகவே விரும்புறதில்ல. கூட நம்ம கூடயே வச்சுருக்கணும்னு ஃபீல் பண்ணுது. தனியாக இருந்ததுன்னா உடனே இது ஒரு மாதிரி சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், அது எப்பயுமே கூட இருந்துக்கிட்டே இருக்கும், நம்ம கூட இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது பாருங்கள், ரொம்ப ஒரு குழந்த மாதிரி. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் வாங்கி வளர்த்தி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்த சப்ஜெக்ட் சொல்லிடுறேன். ஸோ இதோட சூஸ் பண்ணுற மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிக்கு வாங்க வேண்டாம். அட்லீஸ்ட் 4 to 5 months வாங்க. அது 1 time சப்போர்ட்டோட ஃபீடிங் இருக்கும்.
இல்லை அப்படின்னா 6 to 8 months வாங்குங்க. 8 monthsக்கு மேலே போக வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம டேம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். டேம் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி. டேம் பண்ணி வாங்குற மாதிரி வேண்டாம். அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. டேம் பண்ணுறதெல்லாம் நாமளே டேம் பண்ணிக்கலாங்க. நாம் சொன்னால் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போகும். டெய்லி டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா அது நம்ம சொல்கிற பேச்சு எல்லாத்தையுமே கேட்குதுங்க. டேமுக்காக நீங்கள் காசு இறங்க வேண்டாம். இதோட ப்ரைஸ் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த ப்ரைஸுக்காக தான் மெயினாக இந்த வீடியோவே தெரிஞ்சிருக்கணும். எல்லாமே மார்க்கெட்டில் வந்து 60,000 அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சிக்கு எல்லாம் 60,000 சொல்கிறாங்க. நீங்கள் 60,000க்கு சிக்கு வாங்குறத விட சிக்குனா 2 months 3 monthsல தயவுசெய்து வாங்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து 65,000 தான். 8 month பேபி. ஸோ டேம் கிடையாது, சரிங்களா? ஸோ அதனால நீங்கள் நார்மலாக வந்து 60 to 65,000, 5 to 6 months 7 months எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான். 60 to 65,000 வரைக்கும் ஒர்த்துங்க. இது வரைக்கும் வாங்கலாங்க, மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. ஸோ அதை விட அதிகமாக வாங்குறது வேஸ்ட்டு. நிறைய பேர் 80,000 1 lakh சொல்கிறாங்க. அவங்க ஃபுல் டைம் அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க, சரிங்களா? ஸோ இதுதான் இந்த பேர்டை பற்றி சொல்ல வேண்டிய முழு தகவல்கள் சொல்லியாச்சுங்க. அதுக்கப்புறம் இதுக்குரிய ஃபுட்ஸ் லிஸ்ட்லாம் வந்து ஏற்கனவே வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம். என்ன மாதிரியான ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் இப்போ தான் நாங்கள் ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் ட்ரெயின் ஆகலை, இன்னும் பேச வைக்கணும். ஸோ இட் வில் டேக் another 3 monthsங்க. மேக்ஸிமம் 3 monthsல பேசிடணும்னு நம்பிக்கை இருக்குது. ஆமாம், நாங்கள் டெய்லியும் பேசிக்கிட்டே இருக்கோம் கூட. அது கூட டைம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எங்கள் வீடியோவுக்கு கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா அதில் ரிப்ளை பண்ணுறோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டோம். இதில் வந்து வைல்டு பீட் இருக்குது அண்டு ஃபார்ம் பீட், 2 விதமான பீட் எடுக்கிறாங்க. வைல்டு பீடு யாருமே மேக்ஸிமம் பண்ணுறது இல்லைங்க, அது கிடைக்கிறதும் இல்லை. அப்புறம் அந்த வைல்டு பீல்டு வாங்கினா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது கொஞ்சம் ரொம்ப ஹார்ஷாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டேன். பட் அதை பற்றி எனக்கு சரியாக தெரில. அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, வைல்டு பீல்டில் வந்து இந்த மாதிரி ரிங் இருக்காது. காலில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரிங்கு பாருங்கள், இந்த ரிங்கு போட்டிருக்காங்க. இது வந்து ஒன்லி ஃபார்ம் வச்சுருக்கவங்க மட்டும் தான், ஃபார்ம்னு இருந்து எடுத்த பேர்ட்ஸ்க்கு மட்டும் தான் இந்த ரிங்கு போடுறாங்க. அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா JSX அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. அது என்னன்னா இந்த ஃபார்மோட நேம் எழுதியிருக்கு. ஆமாங்க. இதில் வந்து கட் ரிங், ஃபுல் ரிங்னு ஏதோ இன்னொரு கேட்டகரி இருக்குது. அது கட் ரிங்கிறது வந்து வேற ஏதோ அனிமல்ஸுக்கு வந்து எடுத்து வந்து வேற ஒரு ஃபார்மோட ரிங்கை கட் பண்ணி போட்டால் அது கட் ரிங்னு சொல்கிறாங்க. ஸோ இது கட் ரிங் இல்லை, இது ஃபுல் ரிங். அப்படிங்கிறப்ப இது உண்மையாலுமே இந்த பேரட் வந்து அந்த ஃபார்ம்லேருந்து வந்தது தான். அதை கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த ரிங்கு. இப்போ இன்னொரு விஷயம் எதுக்காக இந்த ரிங் அப்படின்னா, இதில் ஒரு ஐடென்டிஃபிகேஷன், இந்த பேர்டோட ஐடென்டிஃபிகேஷன். ஸோ இன்கேஸ் எதாவது DNA கொடுக்குறோம் அப்படின்னா நேமில் மென்ஷன் பண்ணுறதுக்காக இந்த ரிங்கு. அதுக்கப்புறம் நம்மகிட்ட எங்கேயா காணாமல் போயிடுச்சோ, பறந்து போயிடுச்சு, ஸோ நம்மளோட பேர்டு அப்படின்னு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக இந்த ரிங். ஸோ இந்த ரீசனுக்காக தான் இந்த ரிங் இருக்குங்க. ஆல்மோஸ்ட் எல்லா தகவலும் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன், ஷேர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது தகவல் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். தேங்க்யூ வியூவர்ஸ், தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த பேர்டில் வந்து எங்கே வாங்கணும், கடைசியாக நாங்கள் எங்கே வாங்கணும்னு சொல்ல மறந்துட்டோமே. நாங்கள் ஒரு வழியாகிட்டாங்க இந்த பேர்டு வாங்குறதுக்குள்ளே. கிட்டத்தட்ட ஒரு 1 month ஒரு பெரிய ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருந்ததுங்க இது, இந்த பேர்டை சூஸ் பண்ணி வாங்குறதுக்கு. ஏன்னா நாங்கள் ரொம்ப இடத்துல ட்ரை பண்ணோம். எல்லாருமே நிறைய பேர் ஃப்ராடாக தான் இருக்காங்க. ஃப்ராடாக இருக்காங்கிறத விட தகவல் கரெக்டான தகவல் சொல்ல முடியறாங்க, ரேட் அதிகமாக சொல்கிறாங்க, நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. கடைசியில் நாங்கள் கோயம்புத்தூரில் சிப்கார்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்முங்க, பெட் ஷாப் தான் அவங்களும். ஸோ அவங்ககிட்டே இல்லை, அவங்களும் வேற ஒருத்தர் வாங்கி தான் கொடுத்தாங்க. பட் ஜென்யூனாக பண்ணாங்க, சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டாங்க, சொன்ன மாதிரி பண்ணாங்க, இன்றைக்கி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ ஜென்யூனாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களோட லிங்க், அவங்களோட டீட்டெயிலும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க அதை கான்டாக்ட் பண்ணிங்க, அவங்களோட நம்பரும் கொடுக்குறோம். பட் நம்பி அட்வான்ஸ் பேமெண்ட்லாம் கொடுக்கலாங்க. நாங்கள் சிங்கிள் பேமெண்ட், அட்வான்ஸ் பேமெண்ட் யாருன்னே தெரியாது, ஆன்லைனில் எடுத்தோம். நாங்கள் சிங்கிள் பேமெண்ட் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பேர்டு வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு நம்பிக்கையே வந்தது. வருமா வராதான்னு ஒரு டவுட் வேறு இருந்தது. பட் அந்த மாதிரி எந்த டவுட்டும் இல்லாமல் சொன்ன மாதிரி அவங்க கிளியராக பண்ணி கொடுத்தாங்க. அவங்க பேர்டு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறப்ப கூட எங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட்டு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. டிரான்ஸ்போர்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஸோ எல்லா அப்டேட்டுமே கொடுத்தாங்க. பேக்கிங் லிஸ்ட்லேருந்து வண்டி எங்கே வந்துட்டு இருக்கு, எப்படி என்னங்கிறது ஸோ டோட்டல் டீட்டெயில் சொன்னாங்க. அது மாதிரி பேர்டு நல்லா ஹெல்த்தியான பேர்டு அங்கே செக் பண்ணிட்டு கொடுத்தாங்க. அவங்களுக்கே டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு கொடுத்தாங்க. ஸோ ஜென்யூனாக பண்ணாங்க. தேங்க்யூ ஒன்ஸ் அகைன் ஃப்ளிப்கார்ட். ஓகே வியூஸ், பை பை. அவங்களோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்படுது, அவங்க கிட்ட வந்து கிரே பேர்டு மட்டும் இல்லை, எல்லா பேர்ட்ஸும் இருக்கு, லவ் பேர்ட்ஸ் எல்லா பேர்ட்ஸும் இருக்கு. அவங்க வந்து ஜென்யூனா பண்றவங்க தான். அவங்களோட என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல அவங்களோட லிங்க் தரேன். நீங்க ஏதாவது வேணும்னா டிரான்ஸ்போர்ட்டும் அவங்க அவைலபிள் தான், டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணுவாங்க. எதா இருந்தாலும் நீங்க அந்த டிஸ்கிரிப்ஷன்ல இது பண்ணி கான்டாக்ட் பண்ணி பாருங்க. இதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு பாருங்க, இதோட ஃபெதர் இருக்கு பாருங்க. ஃபெதர் ரொம்ப அழகா இருக்கும். அதாங்க இதோட ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதோட ஃபெதர்ஸ் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த டைலில் வந்து ஆரஞ்சு கலர் ரொம்ப அழகா இருக்கு இந்த பேர்டு. அதுக்கப்புறம் மெயின் இந்த பேர்டு வந்து இதோட லைஃப் டைம் வந்து 40 years சொல்றாங்க, நம்ம வச்சுக்கிறத பொறுத்து.
நம்ம நல்லா வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம கூட லைஃப் லாங் இந்த பேர்டு நம்ம கூட இருக்கும், ஒரு குழந்தை மாதிரியே இருக்கும். அப்புறம் இந்த ஃபெதர் இருக்குது பாருங்க, இதை வந்து நாங்கள் செலோ டேப் போட்டு பண்ணியிருக்காங்க, நாங்கள் பண்ணல, அவங்களே பண்ணி கொடுத்துருக்காங்க, ஏன்னா பறக்க வேண்டாம்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் சேஃபஸ்ட் சைடுக்கு இதை கட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், மந்த்லி ஒன்ஸ் வெட்டினரி டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகணுமாமா. டிஃபார்ம் பண்ணுறக்கும் தென் எனி மெடிசன் எடிஷன் எதாவது நல்லா இருக்கா என்னன்னு செக் பண்ணுறதுக்கும் கூப்பிட்டு போகணுமாமா. இந்த பேர்டு ஹெல்த்தியாக இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னென்னா, ஆரோக்கியமாக இருக்குன்னா கத்திக்கிட்டே இருக்குமாமா, தென் பறந்துக்கிட்டு இருக்குமாமா, ஒரே இடத்துல இருக்காதாம்மா, கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இன்கேஸ் இது ஹெல்த்தி இல்லை அப்படின்னா ஒரு இடத்துல உட்காந்து குறுகி உட்காந்துருப்போமா. அதுதான் இந்த பேர்டோட ஐடென்டிஃபிகேஷன், எப்படி ஹெல்த்தியாக இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறது. அதுக்கப்புறம் கண்ணெல்லாம் பார்த்தா கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வேறு ஸ்கின்லாம் எந்த மாதிரி அலர்ஜி இல்லை, அதெல்லாம் நேரில் பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபெதர் வந்து கட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா வெளியே கூப்பிட்டு போனால் பறந்துருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் மறுபடியும் கூப்பிட்டா வருமானு தெரில. அந்த ட்ரெயின் ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் உங்கள் கூட நல்லா ட்ரெயின் ஆயிருந்ததுன்னா மேபி உங்கள் வீட்டுக்கு தேடி வர வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் அந்த ஃபெதரை கட் பண்ணியே வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. அப்புறம் 7 வயசு குழந்தைங்களுக்கு என்ன அறிவு இருக்கோ அதே வந்து இந்த பேர்டுக்கும் வந்து அறிவு, அவ்வளோ அறிவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் நாங்கள் இனிமேல் தான் செக் பண்ணுவோம். நாங்கள் செக் பண்ணுவோம். இன்னைக்கு காலையில் கூட நீங்கள் பார்த்தீங்க. ஆமாம், கூப்பிட்டா வர ஆரம்பிச்சிருச்சு. ஆமாம், இப்போ வாங்கன்னு சொன்னால் வருது. ஸோ லிசன் பண்ணுது, நம்ம என்ன ஆக்டிவிட்டி சொல்கிறோமோ அது லிசன் பண்ணுது. அதே மாதிரி நம்ம லாங்குவேஜை கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. ஆமாம், நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இவர் பேசுகிறப்ப என் பேர், இவர் பேர், என் பையன் பேர்லாம் சொல்கிறப்ப அவன் கூட கூட அது சொல்கிறான், சவுண்டு வருது, அவன் ட்ரை பண்ணுறான். ஸோ குழந்தைங்களை நம்ம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி வந்து இவங்களே நம்ம அப்படி பார்த்து தான் பேச வைக்கணும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்காவது குழந்தைங்களுக்கு ஏதாவது பேர்ட்ஸ் இதெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பேர்ட்ஸ் வாங்குங்க, இருக்கிறதுலே பெஸ்ட்டான பேர்டு. ஓகே, கிடைக்கிறது இல்லைங்க, யாரையுமே கிடைக்கிறது இல்லை. மெயின் திங், என் பையனுக்கு வயசு 5 இயர்ஸ் ஆச்சு. அவனும் ரொம்ப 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 விரும்பி விளையாண்டுட்டு இருக்கான். விளையாடுறப்ப குழந்தைங்க ஏதோ கைப்படல, அப்போ கூட இது கிடைக்கிறது இல்லை, கோவப்படுறது இல்லை, ஆக்ரோஷமான பறவை மாதிரி இல்லை. மற்ற பேர்டு நீங்கள் காக்கோலாம் போனீங்கன்னா கூட அதெல்லாம் கடிச்சிடும்னு கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய பேர் சொன்னாங்க. ரொம்ப கொஞ்சம் கோவமாக ஹேண்டில் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் மைனஸ் இவருக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் அவர்கிட்ட ஒட்டாமே இருந்துட்டீங்கன்னா திடீர்னு நீங்கள் போகிறப்ப கடிச்சிருவான். அது மட்டும் கடிக்கிறதுனாலும் ஒன்றும் பெருசாக வலிக்காது. பட் ஓகேங்க, இந்த பேர்ட் வந்து ஓகே. ஓகே வியர்ஸ், தேங்க்யூ டு ஆல். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணுங்க. லைஃப் டைம் வீடியோஸ் நிவேதா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.